இதுதான் Boltt Blizzard ஸ்மார்ட் வாட்சோட பாக்ஸ். எப்பயும் போல காம்பேக்டா Boltt பாக்ஸ் எப்படி கொடுத்திருக்காங்க. பாக்ஸ் ஓபன் பண்ணும்போது ஸ்மார்ட் வாட்ச் அண்ட் தட் உங்களுக்கு யூசர் கைட் வாரண்டி புக் சம் கூப்பன்ஸ் எல்லாம் கொடுத்திருக்காங்க. அண்ட் தட் இந்த வாட்ச் ஸ்ட்ராப் அட்ஜஸ்ட் பண்றதுக்காக ஒரு பின் கொடுத்திருக்காங்க. ஃபைனலா உங்களுக்கு போகோ பின்ஸ் உள்ள சார்ஜிங் கேபிள் கொடுத்திருக்காங்க. சோ பாக்ஸ்க்குள்ள அவ்வளவுதான். இந்த Boltt Blizzard இந்த ஸ்மார்ட் வாட்ச் நீங்க எதுக்காக எடுக்க போறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு அவுட்லுக் வியர். இந்த வாட்சை வியர் பண்ணீங்கன்னா தரமான ஒரு சம்பவம். உங்களுக்கு ஒரு பார்ட்டி வியரா இருக்கட்டும் இல்ல ஒரு ஜஸ்ட் ஒரு வாக் அவுட்டா இருக்கட்டும், இந்த ஸ்மார்ட் வாட்ச் எல்லாரையும் உங்களுக்கு திரும்பி பார்க்க வைக்கும். அது மாதிரி ஒரு டிசைன் ஃபேக்டர்ல தான் இன்னைக்கு எடுத்துட்டு வந்திருக்காங்க. பை தி வே பாத்தீங்கன்னா ஒரு 7 கலர் வேரியன்ட் ஒரு 3500 ரூபாய்க்கு ஒரு அக்ரிசான பிரைசிங்ல ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாடி பில்ட்டோட இன்னைக்கு இந்த Boltt Blizzardல கொண்டு வந்திருக்காங்கன்னே சொல்லலாம். சோ டிசைன் ஃபேக்டர் பார்க்கும்போது ஒரு ஈகரான ஒரு டிசைன் ஃபேக்டர், ஒரு ராயல் லுக்கா இருக்குன்னே சொல்லலாம். இந்த டிசைன் ஃபேக்டர் பார்க்கும்போது இந்த 7 கலர் வேரியன்ட்ல தரமா இங்க கலர்ஸோட மேட்சுவன்ஸ் பாத்தீங்கன்னா சூப்பராகவே இருக்கு. பை தி வே இல்ல டிசைன்ல உங்களுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாடி, சோ ஹை டெக் செராமிக் அண்ட் ஆன்டி